ஹாய் காய்ஸ் வெல்கம் டு சேனல். இன்னைக்கு நம்ம பிரியாணி எப்படி செய்ய போறதுன்னு பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சிக்கன் மேரினேட் பண்றது பார்த்துடலாம். ஒரு 500 கிராம் சிக்கன்ல 2 டேபிள் ஸ்பூன் கரம் மசாலா ஆட் பண்ணிருக்கேன். 2 டேபிள் ஸ்பூன் சில்லி பவுடர் ஆட் பண்ணிக்கோங்க. 2 டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது, 1 டேபிள் ஸ்பூன் லெமன் ஜூஸ், 1/2 கப் தயிர், 2 டேபிள் ஸ்பூன் சால்ட் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுக்கலாம். இதை ரூம் டெம்பரேச்சர்ல ஒரு 30 மினிட்ஸ் வச்சுக்கலாம். இப்ப அடுத்து ஒரு பாத்திரம் எடுத்துக்கோங்க. அதுல நம்ம ஆயில் ஆட் பண்ணிருக்கோம். 7 ஸ்பூன் ஆயில் ஆட் பண்ணிருக்கோம். இதுல பிரிஞ்சி இலை, 3 ஏலக்காய், 3 லவங்கம், 3 பட்டை ஆட் பண்ணிருக்கோம். அடுத்து நம்ம பச்சை மிளகாய் ஆட் பண்ணிருக்கோம். 6 பச்சை மிளகாய் எடுத்திருக்கேன். கீரி போட்டிருக்கேன். அடுத்து 5ல இருந்து 6 மீடியம் சைஸ் வெங்காயத்தை ஆட் பண்ணிருக்கோம். இது நீல வாக்குல கட் பண்ணி ஆட் பண்ணிருக்கோம். இந்த மாதிரி வெங்காயம் நல்லா வதங்கிட்டோம். அடுத்து நம்ம இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கிறோம். 3 டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது. இஞ்சி பூண்டு பேஸ்ட் அந்த ஸ்மெல் போற வரைக்கும் நம்ம நல்லா வதக்கிக்கணும். அடுத்து நம்ம ஒரு கை புதினா, ஒரு கை கொத்தமல்லி ஆட் பண்ணிக்க போறோம். இத நல்லா வதக்கிக்கோங்க. பாருங்க நல்லா வதங்கணும். இந்த மாதிரி ஆயிடும். இப்ப அடுத்து 5 to 6 சைஸ் மீடியம் சைஸ்ல இருக்க தக்காளி ஆட் பண்றோம். இப்ப நம்ம ஒரு டேபிள் ஸ்பூன் சால்ட் ஆட் பண்ணிருக்கோம். ஏன்னா அந்த மாதிரி நம்ம ஆட் பண்றதால தக்காளி சீக்கிரமா வெந்துரும். நல்லா வதங்கிரும். பாருங்க தக்காளி நல்லா வதங்கிருச்சு. நல்லா வெந்திருக்கு. இப்ப இதுல 2 டேபிள் ஸ்பூன் கரம் மசாலா, 2 டேபிள் ஸ்பூன் மிளகாய் பொடி ஆட் பண்ணிக்கலாம். நம்ம ஆல்ரெடி சிக்கன்லயே நம்ம இந்த மிளகாய் பொடிலாம் ஆட் பண்ணதால நம்ம இங்க பார்த்து ஆட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு எக்ஸ்ட்ரா வேணும்னா இன்னொரு ஸ்பூன் கூட ஆட் பண்ணிக்கலாம். இப்ப இந்த மேரினேட்டட் சிக்கன நம்ம ஆட் பண்ணிருக்கோம். பாருங்க இந்த மாதிரி நல்லா கிளறி விட்டுக்கோங்க. இப்ப நம்ம தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். இப்போ 1 கப் அரிசிக்கு 2 கப் தண்ணி ஆட் பண்ணிருக்கணும். நான் இன்னைக்கு 4 கப் அரிசி எடுத்திருக்கேன். சோ நம்ம 8 கப் தண்ணி ஆட் பண்ணிக்க போறோம். தண்ணி சேர்த்துட்டு நல்லா கிளறி விட்டுக்கோங்க. இப்ப கொஞ்சம் உப்பு ஆட் பண்ணிக்கலாம். ஆல்ரெடி நம்ம சிக்கனுக்கும் உப்பு போட்டிருக்கோம். தக்காளிக்கு வேகறதுக்கும் உப்பு போட்டிருக்கோம். சோ இப்ப உப்பு நம்ம பார்த்து ஆட் பண்ணிக்கலாம். இத மூடி வச்சிடலாம். இப்ப பாருங்க இந்த மாதிரி நல்லா கொதிச்சு வரும்போது நம்ம அரிசிய சேர்த்துக்க போறோம். அரிசி ஃபுல்லா சேர்த்தாச்சு. இந்த மாதிரி கலரி விட்டுக்கோங்க. ஹை ஃப்ளேம்ல நல்லா வேகட்டும். மூடி போட்டு வச்சிடுங்க. இப்ப இந்த மாதிரி தண்ணிலாம் கொஞ்சம் கம்மியாயி அரிசிலாம் மேல தெரியும். லைட்டா சாப்பாடு வெந்த அளவுக்கு மேல தெரியும். இப்ப நம்ம சிம் பண்ணிட்டு இந்த மாதிரி கொலவைக்கல்ல வச்சிடலாம். நம்ம கிட்ட கொலவைக்கல் இல்ல அப்படின்னா ஒரு பாத்திரத்துல நல்லா தண்ணி வச்சு அதை வச்சிடலாம். இது ஒரு 10 மினிட்ஸ்க்கு வச்சிடணும். 10 மினிட்ஸ் ஆயிடுச்சு. பாத்தீங்கன்னா நம்மளுக்கு பிரியாணி ரெடி ஆயிடும். பாருங்க நல்லா சிக்கன்லாம் வெந்திருக்கு. சாப்பாடு நல்லா உதிரி உதிரியா வந்திருக்கு. நான் இன்னைக்கு கலர் பவுடர் எதுவும் போடல. நீங்க வேணும்னா நீங்க கலர் பவுடர் ஆட் பண்ணிக்கலாம். சிக்கன் ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்க பெல் ஐகானை தட்டி விடுங்க.